ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு வயல்நாடு சேனல். இன்றைக்கி நம்ம வயல்நாடு சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோவில் கும்பாபிஷேகம் நீர் தலையில் விழுந்தால் இந்த 2 வரங்கள் கட்டாயம் கிடைக்கும். அது என்ன விஷயம் எப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பாபிஷேகம் என்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிதாக ஒரு கோவில் கட்டினாலோ இல்லை ஆல்ரெடி கட்டியிருந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டாலோ அங்கே வச்சுருக்க அந்த கோவில் கோபுரத்தில் வச்சுருக்கக்கூடிய கலசத்திற்கு அபிஷேகம், அதாவது வாசனை திரவியங்கள் அடங்கிய நீர் கொண்டு அபிஷேகம் செய்கிறது தான் கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகம் எதற்கு செய்கிறாங்கன்னா, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைத்தன்மை கொண்ட சக்தி மேம்படுறதுக்கும், அந்த கோவிலில் யார் யாரெல்லாம் வேண்டுறாங்களோ அவர்களுக்கு அவர்கள் வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நிறைவேறதுக்கும் கண்டிப்பாக இந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்து தான் முறைப்படி கோவிலை திறப்பாங்க. அப்படி கோவில் கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த கலசத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நீர், அதாவது அந்த அபிஷேகத்திற்கு உபயோகப்படுத்த நீர் பார்த்திங்கன்னா அங்கே வரும் பக்தர்களுக்கு, கும்பாபிஷேகத்திற்கு வரும் பக்தர்களுக்கு மேலே தெளித்து விடுவாங்க. அந்த நீர் அந்த கும்பாபிஷேகம் நீர் யார் ஒருவருடைய வீட்டில் இருந்தாலோ இல்லை யார் ஒருவருக்கு அந்த அபிஷேக நீர் அவர்களுடைய தலையில் விழுந்தாலோ நிச்சயமாக இந்த 2 வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அபிஷேக நீருக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் தூய்மையை மேம்படுத்துறதுக்கு, அதாவது நமக்கு இது வரைக்கும் என்ன விஷயம் நம்மளுக்கு கிடைக்காம இருக்கோ அந்த நீர் நம்மளுடைய மேலே பட்டதுமே நிச்சயம் நம்மளுடைய கெட்ட காலங்கள், கெட்ட நேரங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலகி நமக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ, அதாவது இப்போ ஒருத்தவங்களுக்கு திருமண பாக்கியம் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா அந்த கும்பாபிஷேக நீர் யார் ஒருத்தவங்க அவங்க தலையில் விழுந்ததுன்னா நிச்சயம் அந்த வருஷத்துக்குள்ளே அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைஞ்சு சீக்கிரத்தில் அவர்களுக்கு திருமணம் ஆகும். இதுவே பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், கண்டிப்பாக குழந்தை பெருக்காக காத்துட்ருக்க தம்பதியர்களுக்கு இந்த மாதிரியான கும்பாபிஷேக நீர் கணவன் மனைவி 2 பேர் மேலேயும், மனைவி இல்லை கணவன் இவர்களில் யாராவது ஒருத்தவங்க மேலே பட்டாலுமே கண்டிப்பாக அந்த வருஷத்துக்குள்ளே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்றது கிடைக்கும். ஏன்னா இந்த கும்பாபிஷேக நீருக்கு பார்த்திங்கன்னா அவ்வளவோ ஆன்மீக சக்தி இருக்கின்றது. அதனால தான் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறும்போது யார் ஒருவருக்கு அவர்களுடைய பிரச்சனை தீரணுமோ கட்டாயம் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அந்த நீர் தங்களுடைய தலையில் படும்படி கண்டிப்பாக பார்த்துக்க வேணும். சப்போஸ் உங்களுக்கு அந்த நீரே கிடச்சிதுன்னா, அபிஷேகம் செய்யப்பட்ட நீர் கிடச்சிதுன்னா அதை வீட்டில் கொண்டு வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்ப உறுப்பினர்கள் தலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு வீடு ஃபுல்லாகவே தெளித்து விட்டோன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மற்றும் அந்த குடும்பமும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான செல்வ செழிப்புடன் எல்லா விதமான வளங்களுடன் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸோ கட்டாயம் உங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் நடைபெற்றால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறவங்களும் திருமண வரத்துக்காக காத்துட்ருக்கவங்களும் கட்டாயம் சென்று அந்த அபிஷேகத்தில் கும்பாபிஷேக விழாவில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கங்க. இந்த நீர் கிடச்சதுன்னா கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய விஷயமும் கூட. அந்த நீர் தலையில் ஒரு துளி பட்டால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வருடத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயம் தள்ளி போயிட்டுருக்கோ கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவல் கண்டிப்பாக